स्टूडेंट्स नमर बी के सर ना लवन फिजिक्स पाकपो अब प्जेक्टल प्जेक्टल पड़ा सब सब विषय प्जेक्ट डेफिनेशन फर्स्ट वेन्वर इन यून आबजेक्ट विच जस्ट फेलडो विच इज मूव ओनली अंडर द आक्शन आफ ग्राविटी इफ यू थ्रो एनी आबजेक्ट यहाँ आबजेक्ट नहीं थ्रो पड़ी अब ओनली ग्राविटी उदविल वित् हेल्प आफ ग्राविटी कीड़े विम ओके वाट एवर इट इस अब अपर्ड्सा पोलो ओके सैडवेसा पोलो सो वे एन आबजेक्ट इज थ्रोन इन द एयर with some initial velocity, not just upwards, upwards are exact ah irukkanum avasiyam illa, okay, and then allowed to move under the action of gravity, okay, so alone, then the object is known as projectile. So whenever if you project any object, then it fall under the action of gravity, then it is called projectile, okay. Endha object erinjala adu vandu kezha varumbodhu gravity oda udhavila dhaan kezha varum, ana adu exact ah upwards ah irukkanum avasiyam illa, okay, right, idhaan definition for projectile. Okay, adutha examples paakkrom. एक्साम्स पाती बुलेट फ्रम ए राइफल और तुपाल गुंड बुलेट फ्रम ए राइफल ओके तुपाल गुंड सुड़ो अब बुलेट फ्रम ए राइफल वो एक्साम्पल बॉल थ्रोन इन एनी डायरेक्शन बॉलना थ्रो बाल बास्केट बॉल चलना वालीबॉल फुटबॉल क्रिकेट बॉल एंतना चलना ए जावलिन और शॉट पुट थ्रोन बाय एथलीट और एथलीट शॉट पुट जावलिन थ्रो पड़ा ए जेट आफ वाटर इश्यूंग फ्रम ए हॉल नियर द बॉटम आफ वाटर टैंक बॉटम वाटर और वाले वाटर वो पियसा पीचे अड़चिदा अगर वो नाम सुलो प्जेक्टल अब एक्साम्स फॉर प्जेक्टल ओके ना वो अनीमेन का फर्स्ट एक्साम पाता स्ट्रेट लाइन मोशन चलो कार मूविंग इन स्ट्रेट लाइन नम्बर जेनरल और स्ट्रेट लाइन मोशन अब इफ यू जस्ट ड्रॉप ए बॉल फ्रॉम द बिल्डिंग अब प्जेक्टल को एक्साम्पल सुलो इफ यू थ्रो ए बॉल इन basket ball then it just fell from the basket adu undu or best example for fun na solran nama or projectile ku solran best example so okay adutha animation paatha javelin throw ipo javelin throw paarenga ipo idha javelin oru thandu veeti eriyirar and eeti erumbodhu ipo left hand la eeti eriyirar appo enna adu projected in the space then it fell under the action of gravity then it fell under the action of gravity ipo idhu enna example solla best example for projectile okay इप्पो और प्रोजेक्टाइल कंबाइन पण्णும்போது அது கன்சிடர் பண்ணும்போது டூ கம்பைன் எஃபெக்ட்ஸ் இருக்கு என்னென்ன கம்பைன் எஃபெக்ட்ஸ் அப்படினு பாருங்க ஃபர்ஸ்ட் வந்து இஸ் ஃபவுண்ட் தட் ப்ரொஜெக்டைல் மூவ்ஸ் அண்டர் த கம்பைன் எஃபெக்ட்ஸ் ஆஃப் டூ எலாஸ்டிஸ் ஒன்னு வந்து எ யூனிஃபார்ம் எலாஸ்டிக் இன் தி ஹாரிசோண்டல் டைரக்ஷன் which will not change provided there is no air resistance அது ஏர் ரெசிஸ்டன்ஸ் ப்ரொவைட் பண்ணாத வரைக்கும் ஒரு யூனிஃபார்ம் எலாஸ்டிக்ல ஹாரிசோண்டல் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கும் இப்போ கார் மூவிங் ஆன் தி ஸ்ட்ரைட் ரோட் அதுல வந்து ஏர் ரெசிஸ்டன்ஸ் நெக்லிஜிபிள் அப்ப ஹாரிசோண்டல் டைரக்ஷன்ல கான்ஸ்டன்ட் எலாஸ்டிக் யூனிஃபார்ம் எலாஸ்டிக்ல போகுது இல்ல ஒரு பாலை வந்து நம்ம உருட்டி விடுறோம் ரோட்ல வந்து உருட்டி விடுறோம் ரோட்ல உருட்டி விடும்போது ஓகே ரோட்ல கம்ப்ளீட்டா உருட்டி விடும்போது அது கான்ஸ்டன்ட் வெலாசிட்டில வித்தவுட் ஃபிரிக்ஷன் வந்து கான்ஸ்டன்ட் வெலாசிட்டில மூவ் ஆயிட்டு இருக்கு அப்ப என்ன ஆகுது அது வந்து ஹாரிசோண்டல் டைரக்ஷன்ல மூவ் யூனிஃபார்ம் வெலாசிட்டி தென் யூனிஃபார்ம்லி சேஞ்சிங் வெலாசிட்டி தட் இஸ் இன்கிரீசிங் ஆர் டிகிரீசிங் தி வெர்டிகல் டைரக்ஷன் இப்போ வெர்டிகல் டைரக்ஷன் போறது அப்படி சொல்ல முடியாது வெர்டிகல் டைரக்ஷன்ல ஒன்னு வெலாசிட்டி இன்கிரீஸ் ஆகும் இல்ல ஒன்னு டிகிரீஸ் ஆகும் ஓகேங்களா ஒன்னு இன்கிரீஸ் ஆகும் இல்ல டிகிரீஸ் ஆகும் ஓகே சோ இந்த மாதிரி சொல்றோம் இப்போ ஃபஸ்ட் எஃபெக்ட் பார்க்கணும் லீனியர் மோஷன் வித் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி லீனியர் மோஷன் வித் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டினா இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பால் ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு அந்த பால் பாருங்கள் ப்ரொஜெக்ட் ஆகும்போது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக அது கால் வந்து கிக் பண்ணுறாரு அந்த பாலில் அந்த பாலில் கிக் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக போகுது அப்போ இது வந்து ஹாரிசோண்டல் டைரக்ஷன் வித் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டின்னு சொல்லலாம் ஹாரிசோண்டல் டைரக்ஷன் வித் வெலாசிட்டி ஹாரிசோண்டல் டைரக்ஷன் வித் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி ஏன்னா ப்ரொஜெக்டில் ரெண்டு கலந்துருக்கு ஹாரிசோண்டல் டைரக்ஷன் வித் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி அது இது பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லலாம் இது ஃப்ரிக்ஷனால் ஸ்டாப் ஆகுது சப்போஸ் தட்ஸ் நோ ஃப்ரிக்ஷன் அப்படின்னு த பால் இஸ் எகெயின் கண்டினியூஸ்லி மூவிங் த சேம் வெலாசிட்டி கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி இன் ஸ்ட்ரெயிட் டைரக்ஷன் த பால் இஸ் கண்டினியூஸ்லி மூவிங் த ஸ்ட்ரெயிட் டைரக்ஷன் வித்து கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி 43 மீட்டர் பர் செகண்ட்னா அங்கேயும் 48 மீட்டர் பர் செகண்டில் சேம் டைரக்ஷனில் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டியில் கண்டினியூஸாக மூவ் ஆகும் ஓகே இதுதான் ஹாரிசோண்டல் டைரக்ஷனில் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி ஸோ த ஆப்ஜெக்ட் மூவ் வித் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி இன் ஹாரிசோண்டல் டைரக்ஷன் ஓகேங்களா சரி இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் அடுத்து இது ஒரு இன்னொரு எஃபெக்ட் பார்த்தா வெர்டிகல் மோஷன் வெர்டிகல் மோஷன் எடுத்துக்கிட்டோம்னா இதில் டூ டைப்ஸ் இருக்குது அப்போர்டு மோஷன் டவுன்வோர்டு மோஷன் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் ஒரு பால் இருக்குது இதை வந்து பாலை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் அப்போர்டாக ஸோ த பால் இஸ் ப்ரொஜெக்டட் அப்போர்டு அப்போ வாட் ஆர் த ஹேப்பனிங்ஸ் டேக்ஸ் பிளேஸ் ஸோ த பால் இஸ் ப்ரொஜெக்டட் அப்போர்ட் தென் இட் அட்டைன்ஸ் த மேக்ஸிமம் ஹைட் வாட் ஆர் த ஹேப்பனிங்ஸ் டேக்ஸ் பிளேஸ் ஃபஸ்ட் வந்து அப்போர்டு மோஷனில் வெரி ஃபஸ்ட் பாயிண்ட் அது ஒரு பாலை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் ஃபஸ்ட் பாயிண்ட்னா இனிஷியல் வெலாசிட்டி இஸ் மேக்ஸிமம் இனிஷியல் வெலாசிட்டி இருக்கும் மேக்ஸிமம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நம்ம வந்து த்ரோ பண்ணும்போது இனிஷியல் வெலாசிட்டி அதிகமாக கொடுப்போம் ஸோ இனிஷியல் வெலாசிட்டி இஸ் மேக்ஸிமம் ஃபஸ்ட் பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் வெலாசிட்டி டிக்ரீஸஸ் த பேசேஜ் ஆஃப் டைம்
பேசேஜ் ஆஃப் டைம்னா டைம் இன்க்ரீசஸ் ஆக ஆக வெலாசிட்டி டிக்ரீசஸ். இஃப் இட் கோஸ் அப்வர்ட்ஸ் டுவர்ட்ஸ் அப்வர்ட்ஸ் வெலாசிட்டி டிக்ரீசஸ் வித் த பேசேஜ் ஆஃப் டைம். நெக்ஸ்ட் வெலாசிட்டி பிகம் ஜீரோ அட் த டாப் மேக்ஸிமம் ஹைட். மேக்ஸிமம் ஹைட் போனோன்னா ஜீரோ ஆகிடும், ஏன்னா அங்கே போய் நின்றுட்டு சுழண்டுட்டு தான் எந்த பாலும் கீழே விடுவோம். மேக்ஸிமம் ஹைட் போகும்போது வெலாசிட்டி ஜீரோ ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் டவுன்வோர்டு மோஷன் பார்க்கணும். வெர்டிகல் மோஷனில் செகண்ட் டைப் டவுன்வோர்டு மோஷன். டவுன்வோர்டு மோஷன் பார்க்கும்போது இப்போ ஜீரோ மீட்டர் பர் செகண்டில் இனிஷியல் வெலாசிட்டி ஜீரோவாக இருக்குது, ஏன்னா மேக்ஸிமம் ஹைட்டில் ஏன்னா வெலாசிட்டி ஜீரோன்ட்டோம். அப்போ இனிஷியல் வெலாசிட்டி ஜீரோ டியூ டு த டவுன்வோர்டு மோஷன். அப்போ வெலாசிட்டி மூவ்ஸ் இன்க்ரீசஸ் வித் பேசேஜ் ஆஃப் டைம். டவுன்வோர்டாக வரும்போது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் கிராஜுவலாக, ஏன்னா கிராவிட்டியை நோக்கி வருது இல்லையா. அப்போ கிராவிட்டி புல்ஸ் த பால், அப்போ வெலாசிட்டி இன்க்ரீசஸ் வித் பேசேஜ் ஆஃப் டைம். நெக்ஸ்ட்டு கிரவுண்டுக்கு வரும்போது வெலாசிட்டி பிகம் மேக்ஸிமம் பிஃபோர் இன் த கிரவுண்ட், பிஃபோர் ரீச்சிங் த கிரவுண்ட். ஸோ இதுதான் வந்து த ப்ரொஜெக்டைல இருக்கிற டூ கம்பைன் எஃபெக்ட்ஸ். ஓகேங்களா?